செடியை பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து செட் பண்ணியாச்சு. ஆனால் செட் பண்ணி முடிக்க நைட் ஆகிடுச்சு. எல்லா செடியுமே பாருங்கள், ஒவ்வொரு கலர். இது எல்லோ, இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலருக்குள்ளே இருக்கும். இதில் வந்து ஃபியூ ரெட்டு, அதில் வந்து பார்த்திங்கன்னா வேறு டிசைன்ஸ்லாம் இருக்குது. அது வந்து இதுவும் ஒயிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லோ. இது வந்து இதில் வந்து நான் வந்து டபுள் கலெக்ஷன் கொடுக்க மாதிரி இருக்கும். 2 கலரே வந்துடும். ஒரு மாதிரி வந்து சேர்த்து வேறு ஒரு கலர் பண்ணலாம் வச்சுருக்கோம். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் நண்பா. இன்னொன்று பார்த்திங்கன்னா இது வந்து ஆரஞ்சு. இது ஆன்லைன் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணது. ஒரு புதான் பூத்து வாடிச்சு. இதில் நிறையா இப்போ புதுசாக ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாம் வந்து வாடிக்கு இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சு, இதையும் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம குண்டு மல்லியில் ஜம்முன் இருக்குது. ஓகே நண்பா, மீண்டும் நாளை வீடியோ உங்களுக்கு காலையில் வந்து வீடியோ போட்டேன். செம்மையாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம டேபிள் ரோஜா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்கும் தேவைப்பட்டால் நம்மளுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அனுப்பக்கூடும், ஃப்ரீயாகவே அனுப்புகிறோம். நாங்கள் வந்து எவ்வளோ நாலேஜ் அதுக்கு வந்து கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் வந்து கொடுத்துருங்க. மற்றபடி எல்லாத்துக்கும் ஃப்ரீ தான்.